உன்கிட்ட ஒரு கணக்கு கேட்கவா? கேளு சித்தி, நான் கணக்குல புலி. பாத்துடி கடிச்சு விடாத. 100 ரூபாயில எத்தனை தடவை 25 ரூபாய கழிக்க முடியும்? ஒரு தடவை தான் சித்தி. இதான் கணக்குல புலியா? ஆமா சித்தி, 100 ரூபாயில 25 ரூபாய கழிச்சா 100 ரூபாய் 75 ரூபாயா குறைஞ்சிடும்ல. என்னடி ஆச்சு? யோ, இவளுக்கு சின்ன கணக்கு கூட தெரியல. நான் கரெக்டா தான் சொன்னேன். எங்கடி சொன்ன? இருடி நான் கேக்குறேன். கேளு சித்தப்பா, நான் கணக்குல புலி. உன் கையில 10 ஆப்பிள் இருக்கு, அதுல 2 ஆப்பிள சாப்பிட்டுட்டேன், மீதி எத்தனை இருக்கும்? 10 ஆப்பிள் தான் இருக்கும். எப்படி 10 இருக்கும்? ஆமா சித்தி, என் கையில 8 ஆப்பிள், என் வயித்துல 2 ஆப்பிள் இருக்கும். அந்த புளிய